ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ஆம்லெட் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு முட்டை எடுத்திருக்கேன், அதோட ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணிடுறது, ஒரு பாதி பச்சை மிளகா, கொஞ்சமாக எண்ணெய், சால்ட் கொஞ்சம், இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம், பச்சை மிளகா அதோட நம்ம முட்டையை ஆட் பண்ணிடுறோம். முட்டையை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு ஒரு முட்டைக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். இதை பார்த்திங்கன்னா இது நல்லா பீட் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிங்கன்னா தான் நல்லா ஆம்லெட் வந்து பஃபியாக வரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிடணுங்க முட்டையை. இப்போ பார்த்திங்கன்னா கடாயை நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியதுதான். இப்போ அதோட மேலால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போடுங்க. பார்த்திங்கன்னா ஒரே முட்டை தான் நம்ம போட்டோம், நல்லா பஃபியாக இருக்குது பாருங்கள். நான் அதை பீட் பண்ணுறதுல தான் நல்லா பஃபியாக வரும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க, அதை திருப்பி போட்டிருக்கேன். இந்த பக்கம் ஒரு நிமிஷம் நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான். இப்போ நமக்கு டேஸ்டியான ஆம்லெட் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.